நீங்கள் இங்கே சென்னையில் எல்லா இடத்துல வீடியோ எடுத்துருப்பீங்க. ஒரு 30 ரூபா குஸ்கா 20 ரூபா கறி எங்கேயுமே கிடைக்காது. பிளாக் பீஃப்னு ஒன்று போடுறாங்க, ஜப்பான் பீஃப்னு சொல்லி. இந்த ஏரியாவில் எங்கேயுமே கிடைக்காது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டார் ஹோட்டலில் வந்து 2000 மேலே தான் சார்ஜ் பண்ணுவாங்க. நல்லா இருக்கு, பிரியாணி நல்லா இருக்கும், ரைஸ் எல்லாமே நல்லா இருக்கும். கடை ஓப்பன் பண்ண பிறகு இந்த பசியில் அதிகமாக இருக்காங்களே, அவங்களும் எக்ஸ்ட்ரா சாப்பாடு கொடுப்பேன். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரி மக்களுக்காக நன்மை செய்யும் போது கண்டிப்பாக நம்ம கடவுள் நல்ல ஒரு பொசிஷன் கொடுப்பாரு. ஹாய் சரவணா, இன்னைக்கு எங்கேருந்து வீடியோ பண்ணிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜோஷிஃபா 5 ஸ்டார் ஜோஷிஃபா ஷாப்புக்கு தான் வந்துக்கிறோம். ஸோ இங்கே வந்து ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் ஆர்ச் இருக்கும். ஆர்ச்சிலேருந்து அப்படியே உள்ளே வந்துட்டே இருந்தீங்கன்னா, ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா செந்தில் ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர்னு இருக்குது. ஸோ அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கடை வச்சுருக்காங்க. மத்தியானம் 12 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, நைட்டு 11 மணி வரைக்கும் கூட கடை போயிட்டு இருக்குமா. ஷாப்பில் முக்கியமான ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் பீஃப். ஸோ பிளாக் பீஃப் வந்து எங்கேயுமே கிடைக்காது, பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பீஃபும் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அதனால தான் வீடியோ பண்ண வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கடையை ஓப்பன் பண்ணி வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நியாஸ் பிரதர் தான், பகோடா பாய்ஸ் நியாஸ் பிரதர் தான் ஓப்பன் பண்ணி வச்சாரு. ஸோ அதனால தான் நம்மளும் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஸோ ஷாப்போட டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ என்னென்ன ப்ரைஸில் என்னென்ன ஃபுட்டெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத அவங்களாட்டி கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ நம்ம வீடியோ இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சரவணா வீசின் போட்டிங்கனால வந்துடும். அதில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் பின் பண்ணுறேன், அதிலே போய் ஃபாலோ பண்ணி வீடியோ பாருங்க. ஸோ நானும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், கஸ்டமர் யாராவது வந்தாலும் அவங்களாட்ட ரிவ்யூ கிட்ட சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்ண்ணா. சொல்லுங்க. நம்ம கடை பேர் என்னது, எந்த இடத்துல இருக்கு? கடை பேர் வந்து ஜோசிஃபா பிரியாணி கார்னரு. இந்த கடை வந்து அண்ணாச்சி முன்னாடி வரணும், அண்ணாச்சி அந்த பாலம் இருக்குல்ல, அது முன்னாடி வந்து அம்மா ஓட்டு பக்கத்துலேயே இருக்கும். நான் இந்த அதாவது முன்னாடி ஒரு கடை இருக்குது, அந்த கடை கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமா இருக்குது பிரியாணி கடை அங்கே. இது ஆமாம், இது வந்து நியூ ஓப்பன் தான். எவ்வளோ நாள் ஆகுது இது ஓப்பன் பண்ணி? ஒரு மாதம் ஆகுது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர்லாம் பகோடா பாய்ஸ் போஸ்டர்லாம் ஒட்டிக்கிறீங்க, எதனால? இல்லை, இது இந்த கடை வந்து நான் இந்த அளவுக்கு இப்போ கூட உங்கள் கூட பேச காரணமே அந்த பகோடா பாய்ஸ் தான். ஏன் அப்படி பகோடா பாய்ஸ் பற்றி நான் பேசணுன்னா, இப்போ வந்து நான் வந்து சாதாரணமாக ஒரு வண்டி கடை தான் வச்சுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு வந்து இந்த அண்ணாச்சிக்குள்ளே தான் என்னுடைய பேஸ் எல்லாம் தெரியும் இவங்கலாம் அப்படின்ட்டு. இப்போ அவர் வந்து என்னைக்கு இந்த வீடியோ வந்து எடுத்து லான்ச் பண்ணாரோ அன்னிலேருந்து கொஞ்சம் எனக்கு அந்த இந்தியா முழுவதும் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சுது. அப்போது இந்த அளவுக்கு நம்மளை வந்து எனக்கு பகோடா பாய்ஸ் தான் வந்து ஓப்பன் பண்ணது இந்த கடையை. ஓப்பன் பண்ணது? ஆமாம், அவர் தான். இப்போ அதனால தான் அவர் வந்து ஓப்பன் பண்ண வச்சேன் நான் தான். ஏன்னா இந்த அளவுக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு ரீச் கிடச்சிதுன்னா அது பகோடா பாய்ஸ் தான். அதனால நான் அவரே வந்து இந்த கடை ஓப்பன் பண்ணி ஒரு மாதம் ஆகிடுச்சு, நல்லா போயிட்டு இருக்கு. ஓகே. மலாண்டா வந்தால் என்னெல்லாம் கிடைக்கும் நம்ம கிடைக்கும்? இப்போ நம்மக்கிட்ட வந்து சிக்கன் பிரியாணி இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸு, சில்லி சிக்கன், செஸ்வான். இது நம்ம கடையுடைய ஸ்பெஷல்னா ஜப்பான் பிளாக் பீஃபு. ஜப்பான் பிளாக் பீஃப். ஸோ அது என்ன ஸ்பெஷல்னா? அது என்ன ஸ்பெஷல்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த பிளாக் பீஃப் எங்கேயுமே கிடைக்காதீங்க. ஓகே. நீங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ சாதாரண ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய்ட்டு கேட்டால் கூட இந்த பிளாக் பீஃப் கிடைக்காது. ஓகே. ஸோ நம்ம வந்து இந்த ஸ்டார் ஹோட்டலில் ஒர்க் பண்ணதுனால எல்லா டிஷ்ஷும் தெரியும் எனக்கு. அதனால் நான் புதுசாக இங்கே எல்லா கடையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சில்லி பீஃப், சில்லி சிக்கன், சில்லி பீஃப் அப்படி தான் இருக்கும். அதான் போயிட்டு இருக்கோம். ஒரு சைனீஸில் ஒரு ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்து இந்த கடை ஓப்பன் பண்ணது. இப்போ கடை ஓப்பன் பண்ணதுனால இந்த பிளாக் பீஃப் ஓப்பன் பண்ணதுனால எல்லாருக்கும் அது ஃபேவராக பிடிச்சிச்சு. எல்லாருமே வந்து ஃபோன் பண்ணி தான் வராங்க, என் கடை இருக்கா, எப்படி கிடைக்குமா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேவராக இருக்குது பீஃபு. ஸோ நான் வந்து இது 170. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டார் ஹோட்டலில் வந்து 2000 மேலே தான் சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ 2000 ரூபாய்க்கு மேலே தான். இது ஜிஎஸ்டிலாம் போடுறாங்கல்ல, அதுக்கு தான் இவ்வளோ 2000 மேலே ஆகும்னு சொன்னேன். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு சாதாரணமாக ஒரு கடையில் வந்து சாப்பிட்ணும்னா எப்படியோ ஒரு 100க்கு மேலே இருந்தால் தான் அது கட்டுப்படி ஆகும். ஸோ நான் என்ன பண்ணேன், 170 தான் சார்ஜ் பண்ணுறேன். அதே எனக்கு மோஸ்ட்லி கட்டுப்படி ஆகல, இருந்தாலும் நான் ஓகே அதனால கஸ்டமருக்காக பண்ணுறாரு. ஆமாம் ஆமாம். இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணுச்சு? இதுக்கு முன்னாடி நம்ம அங்கே அந்த கடையில் வண்டி கடை ஒன்று இருக்குது, அங்கே பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணி இருக்குது, சிக்கன் பிரியாணி இருக்குது. அடிஷ்னலாக என்னன்னு பாருங்கள், நீங்கள் இங்கே சென்னையில் எல்லா இடத்துல வீடியோ எடுத்துருப்பீங்க. ஒரு 30 ரூபா குஸ்கா 20 ரூபா கறி எங்கேயுமே கிடைக்காது. சீப் அண்ட் பெஸ்ட்டாக அந்த கடையில் கொடுக்குறோம். நீங்கள் கொடுக்குறீங்க? இப்போவும் கொடுத்துன்னு இருக்கோம். பரவாயில்லையே, அந்த கடை நம்ம வீடியோ பண்ணாமல் விட்டுக்கிறோமே இப்போ. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த 20 ரூபா 30 ரூபா குஸ்கானா ஒரு மினி காம்போ. சரி, நம்ம ஸ்பெஷலாக சாப்பிடணும் பார்த்தோன்னா அந்த பக்கம் ஸ்பெஷலாக இருக்கும். 70 ரூபா கறி 30 ரூபா குஸ்கா 100 ரூபா தான் அது. அதில் ஸ்பெஷலு
நமக்கு காசுக்கு ஏற்ற மாதிரி அங்கே எல்லாமே இருக்கும். அதே மாதிரி அந்த கடையில் பார்த்தா அன்லிமிட்டட் தான். 50 ரூபாய்க்கு சாப்பிட்டா கூட அன்லிமிட்டட் தான், 100 ரூபாய்க்கு சாப்பிட்டாலும் அன்லிமிட்டட் தான். நான் போய் சொல்ல மாட்டேன், நீங்களே போய் பாருங்க என் கஸ்டமர் எப்படி சாப்பிட்றாங்க, என்ன அன்லிமிட்டடான்னு கேளு. எல்லாமே நம்ம வந்து எனக்கு கொஞ்சம் வருமானம் கிடைச்சா போதும். கடவுள் பிளஸிங் தான் இந்த கடையை ஓப்பன் பண்ணுது. அந்த கொஞ்சம் வருமானம் தான் இந்த அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எப்படி இந்த ஃபுட் ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க? அதாவது நான் வந்து டிகிரி ஹோல்டர். எனக்கு வந்து இது ஐடியா கிடையாது. நான் வந்து சென்னையில வந்து இந்த தங்கி படிக்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்போ கஷ்டமா இருக்க சொல்ல ஒரு ஹோட்டல்ல ஒர்க் பண்ணி தான் நான் படிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கேட்டரிங் கோர்ஸ் முடித்தேன். ஒரு நாள் சரியான பசியாக இருந்தது. எனக்கு ஹெல்ப் பண்ணது கூட ஆள் கிடையாது. அப்போது பசி எவ்வளோ அது ரொம்ப முக்கியம் தான் அன்றைக்கி எனக்கு காட்டுச்சு. சரி நம்மளும் இந்த ஃபீல்டில் இறங்குவோம் அப்படின்ட்டு தான் நான் வந்து மோஸ்ட்லி ஒரு ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணணும் அப்படி தான் என்னுடைய ஆசை. ஆனால் கடவுளை கிருபினால எனக்கு இந்த மாதிரி ஒரு தாட் உருவானால நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன். அதேமாரி நான் கடை ஓப்பன் பண்ண பிறகு இந்த பசியில் அதிகமாக இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் எக்ஸ்ட்ரா சாப்பாடு கொடுப்பேன். நான் சம்டைமில் என் கடையில் வந்து ஒருத்தர் சாப்பிட்டாரு, காசு இல்லைன்றாரு. என்ன பண்ண முடியும், பரவாயில்ல நதிங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி கடை அடுத்தது ஓப்பன் பண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்கு. இல்லை அடுத்ததான் இன்னொரு வெஜிடேரியன் கடை ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரி மக்களுக்காக நன்மை செய்யும் போது கண்டிப்பாக நம்ம கடவுள் நல்ல ஒரு பொசிஷன் கொடுப்பாரு. அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நம்மளாண்ட வந்தா பிரியாணி எவ்வளோ, அந்த சைடிஸ் அதெல்லாம் எவ்வளோ? இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து குவாலிட்டியா இருக்கும். ஆஃப் பிரியாணி 120 ரூபாய், கோட்டை 80 ரூபாய். இங்க வந்து அங்க பாத்தீங்கன்னா 100 ரூபாய் தான் பிரியாணி, 70 ரூபாய் பிரியாணி இருக்காங்க. இங்க என்ன வித்தியாசம்னா, இங்க அங்கத்துக்கு இங்க வித்தியாசம் இருக்கும். அந்த குவாலிட்டி வர இங்க குவாலிட்டி வர. வேற சைடிஸ் இந்த மாதிரிலாம் என்னெல்லாம் பண்ணிட்டு வந்து சில்லி சிக்கன் இருக்கு, சிக்கன் பகோடா இருக்கு. இந்த சைனீஸ் ஐட்டம் தான் இங்க நிறைய இருக்கும். அங்க தவா கறி இருக்கு. நம்ம கடையோட டைமிங், இந்த கடை டைமிங் பார்த்தீங்கன்னா மதியம், அதான் காலையில் 12 மணிலேருந்து மதியம் நைட்டு 11 மணி வரைக்கும். ஒரு நேரம் போவோம். ஆமாம். சரிண்ணா, நானும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். தேங்க்ஸ்ண்ணா. ரொம்ப இந்த கடை எப்படி தெரியும்? ஆக்சுவலாக நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன் ஆயுர்வேதா ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில். ஸோ நான் வந்து எடப்பாடி சேலம், ஓகேங்களா. ஸோ நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன். நான் முகப்பேர் வெஸ்ட்டில் வந்து வீடு எடுத்திருக்கேன். ஓகேங்களா. நான் இங்கே ஒர்க் பண்ண வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ஃபுட்டு நான் ரெடி பண்ணல. எப்பவுமே இங்கே தான் வந்து நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். குஸ்கா பிரியாணி எதுனாலும் வாங்கி சாப்பிடுவோம். எல்லாம் குரூப்பாக வருவோம். நான் இன்றைக்கி இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ண வந்திருக்கனால நான் குஸ்கா மட்டும் வாங்கி சாப்பிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குது? ஃபுட்டு நல்லா ரைஸு ஃபஸ்ட்டு டைம் வாங்கி சாப்பிட்டோம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. சிக்கன் ஃப்ரைட் ரைஸு நல்லா சூப்பராக போட்டு தந்துருந்தாங்க. நல்லா ஷெஷ்வான் மாதிரி தான் போட்டு தந்துருந்தாங்க, நார்மல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸு. ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் வந்து குஸ்கா தான் நான் வந்து வாங்கி சாப்பிட்டேன். 2வது டைம் குஸ்கா வாங்கி சாப்பிட்டேன். அது நல்லா இருந்துச்சு. அகைன் பிரியாணி ட்ரை பண்ணோம். அதுவும் ஓகே, சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் சில்லி சிக்கன் வித் பிரியாணி, அதுவும் நல்லா ஒரு காம்போவாக தான் சாப்பிட்டுக்கிறீங்க. ஆமாம். இப்போ எக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ எக்கு நான் கேட்குறப்பல எக் இல்லைம்பாங்க. ஸோ இன்னைக்கு எக் இருக்கிறதுனால எக்கு பிரியாணி வந்து இன்னைக்கு எக் இருக்குது. ஸோ இப்போ மற்ற இடத்துல சாப்பிடுவீங்களா? அங்கே சாப்பிட்றது இங்கே சாப்பிட்றது? ஆக்சுவலாக இங்கே ஒரு கடை இருந்தது இதுக்கு முன்னாடி, அதுவும் இன்னும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அந்த கடை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே வச்சோம். அங்கே பக்கத்தில் வந்து பீஃப் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுடைய இதுதான் போல் பிரான்ச்சு. நல்லாயிருக்கு. குஸ்காவும் நல்லாயிருக்கு, பிரியாணியும் நல்லாயிருக்கும், ரைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக ஆஃபீஸ் வாங்கிட்டு போய் சாப்பிட்டுக்குவோம். கேங்காக வந்தோம்னா நல்லா சாப்பிட்டுட்டு போவோம். ஸோ நல்லாயிருக்கும். பிரியாணி எப்படி இருக்குது? எங்கேருந்து வரீங்க? எப்படி தெரியும் அந்த கடை? நான் வந்து ஆவடியிலேருந்து வரேன். ஆவடி வீரா. நான் இந்த பக்கம் அண்ணா நகரில் தான் வண்டி ஓட்டுவேன். போகிற மதியானம் வந்தால் இங்கே சாப்பிடுவேன். இன்னொன்று வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம ரைஸ் பத்தலைன்னா கூட திரும்பி ரைஸ் கேட்டால் திரும்பி ரைஸ் கொடுக்குறாங்க. ஆமாம். ஓகே. எவ்வளோ வாங்குறாங்க? மனுஷன் பசி இல்லைன்னா யாரும் சம்பாதிக்க போகிறதில்ல. இந்த ஒரிஜினல் வயதுக்கு தான் எல்லாரும் சம்பாதிச்சு ஓடுறோம். கண்டிப்பாக இங்கே வந்தோன்னா அது டேஸ்ட்டு கிடைக்குது. சில இடத்துல ஒரு அளவு பிரியாணி தான் கொடுப்பாங்க. இந்த இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு பத்தலைன்னா கூட அண்ணா பிரியாணி கொடுங்கண்ணா எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. நீங்கள் 2 வாட்டி கூட வாங்கிக்கலாம், யாரும் ஒன்றும் கேட்க போகிறதில்ல. வயிறார சாப்பிட்லாம். அதனால தான் நம்ம இங்கே வரோம். ஓகேண்ணா. இந்த கடையில் என்னெல்லாம் உங்களுக்கு? நான் வந்து எப்பவுமே பிரியாணி சாப்பிடுவேன். அப்படி சாயந்தரத்தில் வந்தேன்னா பிளாக் பீஃப்ன்ட்டு ஒன்று போடுறாங்க, ஜப்பான் பீஃப்னு சொல்லி. அது 170 நம்ம அது குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு போய் கொடுப்பேன். நல்லா இருக்குமா? ஆமாம். சாப்பிட்டுக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி எங்கேயாவது சாப்பிட்டுக்கிறீங்களா? இல்லை, அது நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. இந்த கடையில் தான் ஃபர்ஸ்ட் டைம். நான் வேறு எங்கேயும் இது வரைக்கும் எந்த கடையிலையும் அது மாதிரி போட்டது. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. எந்த ஒரு மாவும் இல்லை. பீஃப் நல்லா அது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு தான். வணக்கம். கடை எப்படி தெரியும்? எவ்வளோ நல்லா சாப்பிட்டுக்கிறீங்க? நம்ம ஃப்ரெண்டு தான்.
அடிக்கடி வருவோம், சாப்பிடுவோம், நல்லா இருக்கும், எல்லாமே இதாக இருக்கும். ஒரு ஐட்டம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார். அவர் ஏதோ கேட்டரிங்லாம் முடிச்சிருக்காரு, அதனால நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, எங்கேயுமே அந்த பிளாக் பீஃப் வந்து எங்கேயுமே போட மாட்டாங்க. இவர் வந்து புதுசாக ட்ரை பண்ணிருக்காரு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாக சாப்பிட்டுக்கிறீங்க? நல்லா இருக்கும், ஸ்மூத். இவர் கடையில் ஸ்பெஷல்னா எது சொல்லுங்க? பீஃப் தான், பீஃப் தான். இப்போ புதுசாக இப்போ இந்த பிளாக் பீஃப் அது ஒன்றும் அருமையாக இருக்கும். இந்த ஏரியாவில் எங்கேயுமே கிடைக்காது. ஆமாம், எங்கேயுமே பெரிய ஹோட்டலில் தான் கிடைக்கும். இவர் இது வந்து மருத்துவ இது பண்ணுறாரு. ஸோ கைஸ், நம்ம வந்து இப்போ ரிவ்யூ பாயிண்ட் வந்துட்டோம். நான் வாங்கிறது பார்த்தீங்கன்னா பிளாக் பீஃப், அதான் வந்து சைனீஸ் பிளாக் பீஃப்னுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டலில் அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஆனால் வந்து இவர் ஸ்ட்ரீட் ஃபுட்லேயே கொடுக்குறாரு. ரேட் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க. ஸோ சிக்கன் பிரியாணியாக வாங்கியிருக்கிறேன் நான். ஸோ வழக்கம் போல் நான் எப்பவுமே பிரியாணிலேருந்து தான் போவேன். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிளாக் பீஃப் வந்து சாப்பிட்டது கிடையாது. ஸோ அதுலேருந்து நம்ம ட்ரை பண்ணுறோம், எப்படி இருக்குது பார்த்துருவோம். கிட்ட வாங்க, எப்படி இருக்குது பாருங்க. இந்த வெள்ளை எல்லாம் அப்படியே மேலே போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோஸு, அப்புறம் வெள்ளரிக்காய், வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய், கேரட், இதெல்லாம் வந்து இதுக்கு சைடிஷு. இதுக்கு மெயின் சைடிஷ் இது ஒன்று, நான் அதை சொல்கிறேன். அப்புறம் முதல்ல இதை சாப்பிட்டு பார்த்துருவோம். அப்படியே சாப்பிடுவோமா? டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஆனால் அதான் வந்து அந்த நம்ம வழக்கமாக சாப்பிட்றோம்ல பீஃபு, ஸோ அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த வெள்ளையிலலாம் போட்டோன்னே மொறுமொறுன்னு நல்லா இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு வந்து சைடிஷ் பார்த்தீங்கன்னா மெயினாக இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து சைடிஷ் வந்து இந்த சில்லி, அதாவது வந்து பச்சை மிளகா வினிகரும் சேர்ந்த மாதிரி கொடுக்குறாங்க. வா, அது கூட தொட்டு சாப்பிடும்போது வேற லெவலில் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக காரமும் புளிப்பும் சேர்ந்து டேஸ்ட் இன்னும் வேற லெவலில் எடுத்து கொடுக்குது. ஸோ வந்து நான் ட்ரை பண்ணுங்கள், மஸ்ட் ட்ரைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பிளாக் பீஃப் வந்து அந்தளவுக்கு கிடைக்காது. ஸோ இவங்களாம் வந்து கிடைக்குது, நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து இந்த வெள்ளரிக்காய் கூட வச்சு சாப்பிடுவோமா? அப்படியே மேலே வச்சுட்டு லைட்டாக அந்த கோஸ் மேலே வந்து ஆனியன், அதுக்கு மேலே கொஞ்சம் பீஸ் வச்சுருவோம். அப்படியே எடுத்துருவோம் பீஸா மாதிரி. ஸோ பர்கருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பன்னு மட்டும் இருந்ததுன்னா ஸோ பர்கரே தான் இது. அந்தளவுக்கு வந்து செம்மையாக இருக்குது. டேஸ்ட் வைஸ் ஒர்த்துங்க. 170 கொடுக்குறாங்க. ஸோ உண்மையிலேயே ஒர்த்து. ஸோ பிளாக் பீஃப் நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணாதவங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ரைட்டு, இந்த மாதிரி ஒரு ஃபுட்டெல்லாம் வந்து நார்மலாக எங்கேயுமே கிடைக்காது, ஆனால் வந்து இங்கே கிடைக்குது. ஸோ வந்து நான் ட்ரை பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு பிரியாணியில் போடு, இங்கே பாருங்கள். ஸோ ஆயிலே வந்து அந்த அளவுக்கு இல்லை. ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் உதிரியாக இருக்குது. வெறும் ரைஸ் மட்டும் சாப்பிடுவோம். காரமே கிடையாது, மீடியமாக தான் போட்டுருக்காங்க. ஆயிலும் வந்து கம்மியாக தான் போட்டுருக்காங்க. ஸோ இது கூட வந்து அந்த புதினா சட்னி வச்சு நாங்கள் நினச்சோம் வேறு லெவலில் வந்துருக்கோம். ஸோ இது கூட அப்படியே வந்து இந்த ரைத்தாவையும் பீஸ் வச்சுருக்காங்க. பீஸ் நம்ம வந்து வீடியோ பண்ணுறதுக்குள்ளே காலி ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து லேட்டாக தான் வந்தோம், அதனால் காலி ஆகிடுச்சு. ஒரே ஒரு பீஸ் இருந்தது, அதை வச்சு கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்கிறோம். நம்ம அப்படியே சாப்பிடுவோம். பீஸோட வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்குது. ப்ராப்பராக வந்து குக் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நான் ட்ரை பண்ணுவேன். சாப்பிட்ட டீட்டெயில் எல்லாமே கொடுத்துட்றேன் கீழே டிஸ்கிரிப்ஷன். ஸோ பிரியாணியும் நல்லா தான் இருக்குது. முக்கியமாக நீங்கள் இதுக்காகவே வரலாம். இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ மக்களே, நம்ம வந்து அந்த பிளாக் பீஃபை வந்து பிரியாணியில் வச்சு சாப்பிடுவோம், எப்படி இருக்குது பார்த்துருவோம். அப்படியே சாப்பிடுவோமா? ஸோ ரைஸில் பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக இருந்ததுல, ஸோ இதில் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் காரமாக அதிகமாக இருக்குது. மற்ற ஆனால் நல்லாவும் இருக்குது, ஃப்ரீயாகவும் இருக்குது. நல்லா சாப்பிடும்போது வெறும் வாயில் சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குது. ஸோ பிரியாணி கூட வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா
அந்த சில்லி கூட வச்சு சாப்பிடும்போது வேற லெவலில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ மக்களே நம்ம வீடியோ இதோட முடியுது. ஸோ நான் வந்து சாப்பிட்டேன் பிரியாணி, அந்த பிளாக் பீஃப் தான் வாங்கி சாப்பிட்டேன். பிளாக் பீஃப் சாப்பிட நல்லா இருந்தது. ஆனால் காரமாக கொஞ்சம் அதிகமாகிட்டே இருந்தது. எனக்கு வாயிலாக எரியுது, வேறு ஊற்றுது பாருங்க வேறு. ஸோ அதை வந்து இந்த மழை பெய்யுது தான் நம்ம டைமில் சாப்பிடும்போது செம்மையாக இருந்தது சாப்பிட. ஸோ நீங்கள் வந்து என்ன ட்ரை பண்ணுங்க, மஸ்ட் ட்ரைன்னு சொல்லலாம் இந்த பிளாக் பீஃப். ஸோ சாப்பிட்ற டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்க. லவ் யூ ஆல். Bye guys.